எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆஸ்மாக்கு உண்டான சில எளிய பயிற்சிகள் நம்ம இன்னைக்கு செய்ய போறோம். பொதுவா யோகாசனங்கள்ல பின்னாடி வளையக்கூடிய ஆசனங்கள் எல்லாமே நம்ம நுரையீரலுக்கு ரொம்ப வலிமை சேர்க்கக்கூடியதுதான். ஆனா எல்லாருக்கும் பின்னாடி வளைஞ்சு செய்யக்கூடிய பயிற்சிகளை செய்யறது கொஞ்சம் சிரமமா இருக்கும் இல்லையா? அதனால எல்லா வயதினரும் செய்யற மாதிரி எளிய பயிற்சிகளை இன்னைக்கு நம்ம பண்ணுவோம். முத்திரைகள் போடும்போது எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா முதல்ல இந்த பஞ்சபூத முத்திரை அப்படிங்கறத நம்ம ஒரு 5 நிமிஷம் போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற முத்திரைகள் நம்ம போடணும். 2 கைகள்லயும் முத்திரை நம்ம போடணும். அதுக்கப்புறம் இந்த விரல்கள் எப்பொழுதுமே முத்திரை போடும்போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரக்கூடாது. இந்த விரல் நுனிகள் எல்லாம் ஒன்னா இருக்கிற மாதிரி இது போல முத்திரைகள் எந்த முத்திரை போட்டாலும் இந்த விரல் நுனி ஒன்னா இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இப்படி வச்சு பண்றதை விட இந்த விரல் நுனிகளை ஒன்னா வச்சாதான் நம்மளுக்கு பலன் நிறைய கிடைக்கும். இப்போ இந்த பஞ்சபூத முத்திரை அப்படிங்கிறது 5 விரல் நுனியும் இது போல சமமா வச்சுட்டு 2 கையிலையும் இந்த முத்திரைகளை நம்ம உள்ளங்கை மேல பார்த்த மாதிரி தான் நம்ம எப்பவும் வைக்கணும். 2 கைகள்லயும் சமமான நிலையில இது போல முட்டி மேல நம்ம கைகளை வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மூச்சுல நம்ம கவனம் வச்சு பண்ணணும். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ருத்ரமுத்திரை. ருத்ரமுத்திரையில இந்த ஆள்காட்டி விரல், அடுத்தது மோதிர விரல், இந்த 3 விரலையும் ஒண்ணு சேர்த்து வச்சுக்கணும். இந்த 3 விரல் இப்படி சமமா இருக்கு. மீதி 2 விரலையும் விரிச்சு 2 கைகள்லயும் இது போல போடுறதுனும் இதுதான் ருத்ர முத்திரை. இந்த முத்திரையும் ஆஸ்மாவுக்கு ரொம்ப நன்மையா இருக்கும். முதல்ல நம்ம சுகபூர்வ அஞ்சலி முத்திரை பிராணாயாமம் பண்ண போறோம். உங்களால முடிஞ்ச அந்த மாதிரி பத்மாசனம் போட்டுக்கலாம். இது உங்களுக்கு சிரமமா இருந்தா இல்ல போட வரலன்னா சாதாரணமா நீங்க தப்பனங்கால் போட்டு உட்காந்துக்கலாம். சேர்ல உட்காந்து நீங்க பண்ணலாம், சோஃபால உட்காந்து பண்ணலாம். முதுகுத்தண்டு மட்டும் நேரா இருக்கு. நீங்க முத்திரைகள் போடும்போது கூட பாத்தீங்கன்னா சேர்லயோ சோஃபாலயோ உட்காந்து பண்ணலாம். ஆனா முத்திரைகள் பண்ணும்போது நடந்துட்டு பண்ணக்கூடாது, சாப்பிட்டுட்டு உடனே பண்ணக்கூடாது. படுத்த நிலையில கூட நீங்க முத்திரைகள் பண்ணலாம். இப்போ அஞ்சலி முத்திரை பிராணாயாமா. கைகளை பக்கவாட்டுல நம்ம மேல தூக்கணும். இந்த மாதிரி தூக்கும் போது பிரீத் இன்ல நாம தூக்கணும். அப்படியே மூச்சு எந்த வேகத்துக்கு உள்ள இழுக்கிறோமோ அதே வேகத்துக்கு கைகளும் மேல வரும். அடுத்தது கைகள் இந்த நிலையில மூச்சை வெளியே விடும். எந்த சிரமமும் இல்லாம உங்களால முடிஞ்ச அளவுக்கு இதை செஞ்சா போதும். அடுத்தது பிரீத் இன் பண்ணும்போது கைகள் மேல தூக்குறோம். இப்போ நம்ம மனசுல என்ன நினைக்கணும்னா நுரையீரல் நமக்கு நல்ல விரிவடையுது, காற்று உள்ள போகுது. அடுத்தது நுரையீரலை நம்ம அழுத்தம் கொடுத்து உள்ள இருக்க மூச்சு ஃபுல்லா வெளியே தள்ளுறோம் அப்படிங்கறத நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டு பாவனையில போல பண்ணணும். இது ஒரு 9 முறை பண்ணணும். Breathe in, breathe out. இந்த மூச்சு பயிற்சி பண்ணும்போது நீங்க கண்கள் மூடிய நிலையில செய்யறதுல இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட் இருக்கும். ஒரு முறை நான் செஞ்சு காட்டுறேன். ரெண்டாவது புஜங்காசனம். இந்த புஜங்காசனத்துல பிரீத்திங்லயே பொறுமையா மேலே இருக்கீங்க.
எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு வந்து பொறுமையா வந்து மேல பிரீத் அவுட்லயே வந்து கீழ் நோக்கி வரும். பிரீத் இன்ல வந்து மேல, பிரீத் அவுட்ல வந்து கீழ் நோக்கி வரும். கீழே வரும்போது பிரீத் அவுட் பண்ணிட்டே வாங்க. மேல போயிட்டு கீழே வந்தா ஒரு கவுண்டிங். இது போல வந்து 9 கவுண்டிங் வரைக்கும் வந்து நீங்க பண்ணுங்க. பிராணாயாமத்தோட பண்ணும்போது கண்களை மூடிட்டு செய்யறது ரொம்ப நல்லது. அதனால எது வரைக்கும் பிரீத்திங் பண்ணிட்டு வர முடியுதோ அது வரைக்கும் நீங்க மேல வாங்க. படுத்த நிலையில மச்சாசனம், ஒரு பக்கமா பிறண்டு கைகளை வந்து உள்ள கொண்டு வந்து வச்சுக்கணும். அடுத்தது ஷோல்டரை வந்து நல்லா மேல தூக்கிட்டு தலையை வந்து குனிக்கணும். சாதாரண மூச்சுல உங்களால முடிஞ்ச நேரம் வந்து நீங்க இருக்கலாம். இது சிரமமா இருக்கிறவங்க ஒரு பில்லோ வந்து ஷோல்டர்ல வச்சு தலையை தொங்க போட்ட நிலையில நம்ம செஞ்சுக்கலாம். பாருங்க, இங்க இருந்து இந்த எல்போ பேலன்ஸ்ல உடம்ப நல்லா மேல தூக்கிட்டு தலையை வந்து கண்கள் மூடி வச்சுக்கணும். சாதாரண மூச்சு தான். அடுத்தது சேதுபந்தனாசனத்துடைய முதல் நிலையான துவிபாத பீடம். இந்த மாதிரி கால்களை பிடிச்சுக்குங்க. இப்படி பிடிக்க முடியல கைகளை தரையில வச்சுக்கலாம். உங்களுக்கு எது சிரமம் இல்லாம இருக்கோ அந்த நிலையில வந்து பண்ணிக்கலாம். கால்களை பிடிச்ச நிலையில பண்ணி காட்டுறேன். இது போல ஒரு 9 முறை வந்து பண்ணுங்க. நீங்க மேல தூக்கும் போது வந்து பிரீத் இன், கீழே இறக்கும் போது பிரீத் அவுட். இது போல ஒரு 9 முறை வந்து முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. அடுத்தது 5வது நிலை போல வஜ்ராசன நிலையில வந்து உட்கார்ந்துட்டு பொறுமையா வந்து இந்த கைகளை பின்னாடி கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. 2 கைகளையும் பின்னாடி வச்சுட்டு தலையை நல்லா தொங்க போட்டு நெஞ்சு கொஞ்சம் நிமிர்ந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பொசிஷன்ல இருந்து பிரீத் அவுட் வந்து பண்ணணும். இது போல 9 முறை பண்ணணும். முடிஞ்சால் 9 முறை செய்யுங்க. இல்லை அப்படின்னாக்கா முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுட்டு ரிலாக்ஸ் ஆகிக்கலாம். அடுத்த நிலை இதுலயே வந்து இந்த நிலை முடிஞ்சா உங்களால செய்யலாம். இல்லை அப்படின்னா முதல்ல உள்ள நிலையிலேயே வந்து நீங்க செஞ்சுக்கலாம். இந்த காலில் குதிங்காலில் உட்கார்ந்து இருந்ததை இடுப்பு மேல தூக்கிடணும். எவ்வளவு முடியுதோ தூக்கிட்டு தலையை தொங்க போட்டு இப்போ இது போல வஜ்ராசனத்துல உட்கார்றதுக்கே சிரமமா இருந்தா நீங்க வந்து சாதாரணமா சப்ளங்கால் போட்டுட்டு பண்ணலாம். இந்த மாதிரி சப்ளங்கால் போட்டுட்டு கையை பின்னாடி கொஞ்சம் தள்ளி வைங்க. எவ்வளவு முடியுதோ அப்படி தள்ளி வச்சுட்டு தலையை தொங்க போட்டுட்டு ஒரு 9 முறை வந்து பிரீத் அவுட் பண்ணணும். இதுலயே வந்து லிஃப்ட் பண்ணிட்டு வந்து பண்ணலாம். முடிஞ்சா வந்து லிஃப்ட் பண்ணிட்டு வந்து பண்ணுங்க.
அடுத்தது 6வது நிலை. இது போல கை வச்சுக்குங்க. இதுலயும் வந்து பிரீத் அவுட் வந்து ஒரு 9 முறை வந்து பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா 9 முறை பண்ற அளவுக்கு கொண்டு வந்துருங்க. இப்படி தரையில கை ஊனதுக்கு முடியல அப்படின்னா இந்த மாதிரி கால் தொடையில வச்சுக்கலாம். இதுக்கு மாற்றா வந்து இந்த கைகளை பின்னாடி கொண்டு வந்து இது போல 9 முறை வந்து பண்ணுவோம். யோகா வந்து அதிகாலையில செய்யறது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனா ஆத்மா இருக்கிறவங்க மட்டும் வந்து ஆத்மா வீசிங் இந்த மாதிரி நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாம் வந்து இந்த அதிகாலையில வந்து செய்யறத கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். அப்படியே பண்றதா இருந்தாலும் திறந்த வெளியில வந்து பண்ண வேண்டாம். இன்டோருக்குள்ள வந்து பண்ணிக்கிங்க. தினம் 2 நேரம் வந்து நீங்க பண்ணுங்க. இப்ப நம்ம கொடுத்த இந்த பயிற்சியில இந்த 6 நிலை பயிற்சி வந்து நீங்க முதல்ல வந்து செய்யுங்க. இந்த எல்லா நிலையும் வந்து உங்களால முடிஞ்சா செஞ்சா போதும். இடையில சில பயிற்சியில உங்களுக்கு சிரமமா இருந்தா செய்ய வேண்டாம், அவாய்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நீங்க செஞ்சுட்டு ஒரு 10 நிமிடங்கள் வந்து சாந்தி ஆசனம் போடணும். சாந்தி ஆசனம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க முத்திரையை வந்து போடுங்க. அந்த ருத்ர முத்திரை போடுறது வந்து உடம்ப நல்லா தளர்த்தி ரிலாக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் வந்து போட்டு பண்ணுங்க. தொடர்ந்து செய்யுங்க. ஆத்மால இருந்து வீசிங் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்து நுரையீரல் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகள் இருந்து நீங்க வெளியில வந்து நல்லா ரிலாக்ஸா இருக்கலாம். வாழ்த்துக்கள். சாந்தியாசனம் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாதவங்களுக்கும் வந்து இப்ப நான் பண்ணி காட்டுறேன், பார்த்து அதே போல வந்து பண்ணுங்க. கை கால்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் தளர்வா வந்து போட்டுக்குங்க. போட்டுட்டு கண்களை மூடிட்டு உங்களுடைய உள்ளங்கால்களில் இருந்து உச்சந்தலை வரைக்கும் வந்து ஒவ்வொரு பகுதியா நீங்க நினைச்சுக்கிட்டே வரலாம். அது ஓய்வு பெறுகிறது, நலமடைகிறது அப்படிங்கறத மனசு நீங்க நினைச்சுக்கிட்டே வரலாம். அது உங்களுக்கு சிரமமா இருந்துச்சு அப்படின்னாக்க ஒரு 600 கவுண்டிங் வந்து நீங்க ரிவர்ஸ்ல வந்து கவுண்ட் பண்ணுங்க. 600ல இருந்து வந்து 599, 598 மனசுக்குள்ளே வந்து கவுண்ட் பண்ணிட்டு 1 வந்ததுக்கு அப்புறம் நீங்க முதல்ல இந்த கைகளை நல்லா மூடி திறக்கணும். அப்புறம் ரெஸ்ட் ரொட்டேட் பண்ணணும். கைகளை மடக்கி நீட்டுங்க. தலையில ரைட் வந்து பண்ணுங்க. பாதங்களை அசைங்க. ஒவ்வொரு காலா வந்து 2 பக்கமும் பிறண்டு படுக்கணும். குறைஞ்சது வந்து ஒவ்வொரு பக்கமும் ஒரு 5 முறையாவது வந்து இது போல வந்து ஒரு நாளும். அதுக்கப்புறம் ஒரு பக்கமும் பிறண்ட நிலையில கால்கள் இப்படி மடக்கிட்டு எழுந்து நீங்க சாதாரண நிலையில இப்படி உட்காந்துக்கலாம். உட்காந்து இந்த சாந்தியாசனம் போட்டதுக்கு அப்புறம் நல்ல கைகளை தேய்ச்சி இந்த ஹீட்டை வந்து கண்களுக்கு கொடுத்துட்டு கண்ணை திறந்து அப்படியே உள்ளங்கைகளை வந்து இப்படி பார்க்கலாம். கைகளை பண்ணி இதுக்குள்ள ரிலாக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க முத்திரையை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க முடிச்சு. நன்றி.